டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை மற்றும் 7 கொத்து கலப்பை மற்றும் 36 கத்தி ரொட்டாவேட்டர் மற்றும் புதிய ட்ரெய்லர் இது எல்லாம் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விற்பனையில் டிராக்டர், கலப்பைகள் மற்றும் ட்ரெய்லர் மற்றும் ரொட்டாவேட்டர் இதெல்லாம் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போம். டிராக்டர் வந்து ஸ்வராஜில் 735 XM அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2011 மாடல், 2011 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஆயில் பிரேக், பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. நல்லா ஹெவியான கட் டைப் ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லர் கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டருங்க. GS கம்பெனி ரொட்டாவேட்டர் 2011 மாடல், 36 கத்தி ரொட்டாவேட்டர். இந்த ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னாலும் சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பைங்க, 3/4 இன்ச் சாமு, நல்லா ஹெவியான கலப்பை தாங்க, ஸ்ப்ரிங் கலப்பை தான். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 7 கொத்து கலப்பை இதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த ஸ்வராஜ் 735 XM டிராக்டர் மற்றும் புதிய ட்ரெய்லர் மற்றும் 36 கத்தி GS ரொட்டாவேட்டர், 7 கொத்து கலப்பை மற்றும் 9 கொத்து கலப்பை இது எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,45,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி மட்டும் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டதுன்னா 2,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டிக்கு மட்டும் தனியாக 2,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இது எல்லாமே இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில், கோட்டபாளையம் பக்கத்தில், எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்குங்க. ஸ்வராஜ் 735 XM மாடல் டிராக்டர், ட்ரெய்லர், கலப்பைகள் மற்றும் ரொட்டாவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கு மிதரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.